வெல்கம் டு வீட்டி நைட். இன்னைக்கு நாங்கள் ஃப்ரிட்ஜ் டோர் பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ் பண்ணலாம். யூஸ்வலாக பார்க்குற ஃப்ரிட்ஜ் டூர் கிடையாது இது. என் பின்னாடி இருக்கிற ஃப்ரிட்ஜ் வந்து எங்கள் அம்மா யூஸ் பண்ணுவாங்க. இது உள்ள இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணி வாங்குறேன். இந்த அம்மா காய்கறி வச்சுருவாங்க. இது வந்து எங்கள் அம்மா இந்த மாதிரி நட்ஸ் பாதாம் அப்புறம் வெள்ளம் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. இப்போ வாங்க நம்ம ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம். இதான் நம்ம பார்க்க போகிற ஃப்ரிட்ஜ். என்னதான் ஒன்றுமே இல்லைன்னு பார்க்குறீங்களா? அப்படியே அந்த குத்திரம் பாருங்க. அதுக்கப்புறம் இது எங்களோட டாய் ஃப்ரிட்ஜ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீட்டி சாய்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.